ஹாய் கைஸ், இது டெக் மொபைல். நான் இக்பால். இன்றைக்கி இந்த டிசி மிஷினோட முழு விமர்சனத்தை பார்ப்போம். டிசி மிஷின் நம்மளுக்கு எந்த அளவுக்கு மொபைல் சர்வீஸில் யூஸ் ஆகுது, டிசி மிஷின் இல்லாமல் நம்மளால் மொபைல் சர்வீஸ் பண்ண முடியுமா முடியாதா, இந்த டிசி மிஷினை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிசி மிஷினை வச்சு தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு என்னை கேட்டால் நான் முடியாது அப்படின்ற 2 பதில் தான் சொல்லுவேன். ஏன் 2 பதில் அப்படின்னு கேட்டிங்களாகும், நீங்கள் என்ன மாதிரி வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த டிசி மிஷின் நம்மளுக்கு தேவையா இல்லையாங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். மொபைல் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 4ன்னு 4 லெவலாக பிரித்து வச்சுருக்காங்க. லெவல் 1, லெவல் 2ங்கிறது பேசிக் ஒர்க்ஸ், அதாவது மைக், ஸ்பீக்கர், ரிங்கரு, சார்ஜிங் ஜாக்கு அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறத லெவல் 1, லெவல் 2 அதில் வரும். லெவல் 3 அண்டு லெவல் 4ங்கிறது வந்து போர்டு லெவல், சிப் லெவல், அதுக்கு வந்து லெவல் 3, லெவல் 4 அப்படிங்கிறது வரும். இப்போ நீங்கள் மைக் மாற்றுறீங்க, ஸ்பீக்கர், ரிங்கர், அந்த மாதிரி சார்ஜிங் ஜாக், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிசி மிஷின் கண்டிப்பாக தேவைப்படாது. அதுவே லெவல் 3, லெவல் 4 வேலை பார்க்குறவங்க இந்த டிசி மிஷினோட சப்போர்ட் இல்லாமல் அவங்களால வேலை பார்க்க முடியாது. ஒரு டாக்டருக்கு எப்படி ஸ்டெத்தோஸ்கோப் இல்லாமல் அவரால் வந்து பல்ஸோ அல்லது ஹார்ட் பீட்டோ செக் பண்ண முடியாதோ, அது போல தான் மொபைல் சர்வீஸ்லையும் நம்ம வந்து இந்த டிசி மிஷின் இல்லாமல் மொபைலோடைய பல்ஸை, மொபைலோடைய ரீடிங்கை நம்மளால் வந்து செக் பண்ண முடியாது. ஸோ டிசி மிஷின் நம்மளுடைய மொபைல் சர்வீஸுக்கு லெவல் 3, லெவல் 4க்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறது korad பிராண்டோடைய டிசி மிஷின். இது 5 ஆம்பியர் 30 வோல்ட். இதில் வந்து பார்த்திங்களாக்கும் மொத்தம் 4 மெமரி பண்ணிக்கலாம் வோல்டேஜை. மெமரி 1, மெமரி 2, மெமரி 3, மெமரி 4. என்னோடய யூசேஜுக்கு தகுந்த மாதிரி நான் 4 வோல்டேஜை செட் பண்ணி வச்சுக்கிறேன். மெமரி 1ல் வந்து 4.2 வோல்ட்டும் 3 ஆம்பும் செட் பண்ணி வச்சுருக்கேன், யூஸ்வலாக மொபைல் ஆன் பண்ணி பார்க்குறதுக்கு. இதில் வந்து 5 வோல்ட் 5 ஆம்ப் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் இது 5 வோல்ட் 5 ஆம்ப் அப்படின்ட்டா, நமக்கு வந்து மொபைல் ஷார்ட்டை வந்து செக் பண்ணுறதுக்காக, மொபைல் ஷார்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்காக நான் வந்து 5 வோல்ட் 5 ஆம்ப் செட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து சாதாரணமாக வந்து பேட்டரியை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக 4 வோல்ட் 2 ஆம்ப் செட் பண்ணி வச்சுருக்கேன். மெமரி 4ல் வந்து இதுவும் வந்து ஷார்ட் செக் பண்ணுறதுக்கு செகண்டரி லைனில் வந்து 1.8 வோல்ட்டு தான் மேக்ஸிமம் வந்து சப்ளை ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ நம்ம அதில் இந்த காம்பனண்ட் எதுவும் ஹீட் ஆகுதா இல்லையா, கெப்பாசிட்டர் செக் பண்ணுறது, அந்த மாதிரி உள்ள வேலைகளுக்காக இதை நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது என்னுடைய செட்டிங்ஸ். உங்களுக்கு என்ன தேவையோ அதுபடி நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கலாம். ஓகே, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வோல்டேஜ் செட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெமரி 1. இதுக்கு வந்து நமக்கு ஃபோனுக்கு வந்து ஆன் பண்ணுறதுக்கு தேவையான வோல்டேஜ் 3.8லேருந்து 4.2 இதுதான் தேவைப்படும் வோல்டேஜ். ஆம்பியர் பார்த்தீங்கன்னாங்க 2 ஆம்பியர், மேக்ஸிமம் 2 ஆம்பியர் தான். 3 ஆம்பியர் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஆம்பியர் என்எஃப், ஒரு ஃபோன் ஆன் ஆகிறதுக்கு 2 ஆம்பியர் என்எஃப். ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து வோல்டேஜ் செட் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து வோல்டேஜ் அண்ட் கரண்ட்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்களாக்கா அது பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆகும்போது எந்த டிஜிட்லேருந்து உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் வந்து இங்கே வந்து செட் இந்த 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 ஏரோ மார்க்கு போட்டதை கிளிக் பண்ணிங்களாக்கா அது பிளிங்க் ஆகும். ஸோ இந்த நாப்பை யூஸ் பண்ணி எத்தனை வோல்ட் வேணுமோ அத்தனை வோல்ட். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து 30 வோல்ட்டு. ஓகே, அதே போல் ஆம்ப் வந்து பார்த்தீங்களாக்கும் 5 ஆம்ப்பு மேக்ஸிமம். இதை கிளிக் பண்ணிங்களாக்கும் அந்த டிஜிட் மாறும். நீங்கள் இந்த நாப் அட்ஜஸ்ட் பண்ணி 5.1, 5.2 அந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து வோல்டேஜுக்கு போகலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து இப்போ 30 வோல்ட் செட் பண்ணி வச்சுருக்கோமா. இப்போ நமக்கு ஃபோன் ஆன் பண்ணுறதுக்கு தேவை 4.2 வோல்ட்டு. அப்போ என்ன பண்ணணும், இந்த டிஜிட்டுக்கு வந்துடணும். 1 2 3 4 4.2 வோல்ட்டு. இதை லாங் ப்ரெஸ் பண்ணமாக செட் ஆகிடும். ஆம்பியருக்கு அடுத்து ஆம்பியர் வந்து நமக்கு 2 ஆம்பியர் தான் தேவை. அப்போ இதை வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து ரொட்டேட் பண்ணமாக்கும் 2 ஆம்பியர் ஆகிடும். இப்போது 4.2 வோல்ட் 2 ஆம்பியர் நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். இது மெமரி 1. இதுவே மெமரி 2ண்டா அதே ப்ராசஸ் தான். இதை இதை வந்து கிளிக் பண்ணமாக்கும் பிளிங்க் ஆகும். நீங்கள் இந்த நாப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வோல்டேஜஸ் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ
ரெண்டாவது இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து லாக்கு. இப்போ நம்ம ஒரு வோல்டேஜை செட் பண்ணி வச்சுட்டு இதை லாங் ப்ரெஸ் பண்ண பீப் சவுண்ட் வந்துச்சா லாக் ஆகிடும். எந்த ஆப்ஷனுமே வேலை செய்யாது, நீங்கள் எதுவுமே வேலை செய்யாது. உங்களுடைய வோல்டேஜஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக இதிலே தான் இருக்கும். வேறு இது நீங்கள் கை தவறி வேறு வோல்டேஜ் செட் பண்ண கூட போகாது. ஸோ திரும்ப வந்து இதை அன்லாக் பண்ணுறதுக்கு திரும்ப லாங் ப்ரெஸ் பண்ணால் பீப் சவுண்ட் வரும். இப்போ நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஓகே, இதில் இன்னொரு ஃபங்க்ஷன் வந்து ஓசிபி, ஓவிபி. ஓசிபிண்டா ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன், ஓவிபிண்டா ஓவர் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன். இது என்ன ஓவிபி ஓசிபி அப்படின்னு கேட்டிங்களாக்கும், இன்கேஸ் நீங்கள் வந்து 4 வோல்ட் செட் பண்ணி 2 ஆம்பையர் செட் பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த ஃபோன் வந்து ஃபுல் ஷார்ட்டு இருக்குது அப்படின்டா இந்த மிஷின் வந்து வோல்டேஜை வந்து சப்ளையை வந்து டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடும். ரெண்டாவது, இதில் இந்த ஆன் ஆஃப்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது 0 வந்தால் தான் வோல்டேஜ் வெளியிலே வரும். ஸோ இப்போ வோல்டேஜ் வந்து இருக்குது, நம்ம வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து வோல்டேஜ் சப்ளை இப்போ வந்துக்கிட்டு இருக்குது, 4.2 வோல்ட் வந்துக்கிட்டு இருக்குது இந்த கிளிப்பில். இப்போ இது ரெண்டையும் நான் ஷார்ட் பண்ணுறேன். இன்கேஸ் வந்து மொபைல் ஷார்ட்டில் இருக்குது அப்படின்டா பார்த்தீங்களா, பீப் சவுண்டு வந்துச்சு, திரும்ப வந்து அவுட்புட் கட் ஆகிடுச்சு. இந்த கிளிப் இந்த ஆன் ஆஃப் இது வந்து அவுட்புட் ஆன் அவுட்புட் ஆஃப். இதை ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வோல்டேஜ் அவுட்புட் வரும். இப்போ திரும்ப பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து மொபைலில் வந்து ஷார்ட்டேஜிலேருந்து நம்மளை வந்து மொபைல் வந்து எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ப்ரொடெக்ஷன் இருக்குது. பட் இந்த ப்ரொடெக்ஷனை வச்சு நீங்கள் வந்து ஷார்ட் செக் பண்ணும்போது, ஷார்ட்டை கில் பண்ணும்போது இந்த ப்ரொடெக்ஷனில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்களாக்கும் இது வேலை செய்யாது. அதுக்கு நீங்கள் ஓசிபியையும் ஓவிபியையும் டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டமாகும். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஷார்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, 2 ஆம்ப் வரைக்கும் போகுது, வோல்டேஜ் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இதுதான் இதை யூஸ் பண்ணுற மெத்தடு. ரெண்டாவது, இந்த கொராடை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும், கான்ஸ்டன்ட் வோல்டேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த மல்டிமீட்டரில் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், 4.2 வோல்ட் அதில் இருக்கா, மல்டிமீட்டரில் பாருங்கள் அதே வோல்டேஜ் தான் வரும். ரெட்டில் வந்து பிளாக்கில் வந்து பிளாக் மாட்டிடலாம், ரெட்டில் வந்து ரெட்டை மாட்டில் பாருங்கள் 4.19, 4.19, 4.20, 0.1. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்கும் வோல்டேஜ். ரெண்டாவது, இதை யூஸ் பண்ணி இதில் வர ரீடிங்கை வச்சு இப்போ ஒரு மொபைல் ஆன் பண்ணுறோம் அப்படின்டா, ஒரு டெட் மொபைல் வருதுண்டா, ஃபுல் ஷாட்டா இல்லை அது உள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இதில் வர ரீடிங்கை வச்சு நம்ம ஃபோன் ஆன் பண்ணும்போது இதில் வர ரீடிங்கை வச்சு நம்ம வந்து அதை கெஸ் பண்ணிடலாம். இது வந்து இஎம்எஃப்சி ஃபால்ட்டு, சிபியூ ஃபால்ட்டு, சாஃப்ட்வேர் ஃபால்ட்டு, இல்லை ஹாஃப் ஷாட்டு, லீக்கேஜு, இல்லை ஃபுல் ஷாட்டு அப்படின்ட்டு நம்ம ஈஸியாக வந்து இந்த டிசி மிஷினை வச்சு டயக்னோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த டிசி மிஷினுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் இருக்குது நம்ம மொபைல் சர்வீஸில். இது வரைக்கும் நம்ம இந்த டிசி மிஷினை பற்றி எல்லாத்தையுமே சொல்லி கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களுக்கு இந்த டிசி மிஷினில் உள்ள ரீடிங்கை வச்சு எப்படி ஃபால்ட்டை வந்து டயக்னோஸ் பண்ணுறது, எப்படி ஃபால்ட்டை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.